ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சக்தியில் ப்ரோலாஜிக் போர்டு இது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு அடிக்கடி கம்ப்ளைண்ட் ஆகுது பார்த்திங்கன்னு வச்சிங்கன்னா, இங்கே 24 வோல்ட்டு கொடுக்கலான்றாங்க. 24 வோல்ட்டு கொடுக்கும்போது இங்கே இருக்கிற ரெஜிஸ்டர் வந்துட்டு 5.60 ஓம். அந்த ரெஜிஸ்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆகி போயிடுது அடிக்கடி. அதனால் இது 1 ஓம் ரெஜிஸ்டர் அடிக்கடி போயிடுது. இதனால் இந்த ரெஜிஸ்டர் எடுத்துகிட்டு நீங்கள் டைரெக்டாக 12012 ஒன்று இல்லைனா இது போல் எஸ்எம்பிஎஸ் இருந்ததுன்னா 12012 இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெகுலேட்டர் கொடுத்து போட்டு பாருங்கள். அதோட ரிசல்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஐசி நல்லாயிருக்கும். இதோட இது 2வது டைம் ஐசி மாற்றிருக்கேன். பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு டீசால்ட்ரிங் பண்ணது? அதுதான் ப்ரோ. இது தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை. ஈஸியாக நீங்கள் 21 வோல்ட்டு கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா இது போல் அடிக்கடி போயிடுச்சுன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். அதனால் இந்த ரெஜிஸ்டர் எடுத்துகிட்டு டைரெக்டாக 12012 ரெகுலேட்டர் போட்டோ இல்லை எஸ்எம்பிஎஸ் போட்டோ கொடுத்துருங்க. நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாச்சும் கமெண்ட் வந்தால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.